இது சென்னையில எங்க வீட்ல இருக்கிற ஒரு கொய்யா மரம்ங்க. இந்த மரத்த நாங்க நட்டு வைக்கவே இல்ல. தானா விதை விழுந்து வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஆயிருக்குங்க. இதுல காய்கள் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியா தான் வரும். ஆனா, சிவப்பு கலர்ல அவ்ளோ ஒரு டேஸ்ட்டா இருக்குங்க. இந்த வருஷம் நான் வரத்துக்குள்ளே சீசன் முடிஞ்சு போயிடுச்சு. ஒரு காய் கூட இல்ல. நானும் ரொம்ப தேடி பார்த்தேன். ஒரு பழமோ, ஒரு காயாவது கிடைக்குன்ட்டு. ஆனா, எதுவுமே கிடைக்கல. அடுத்த வருஷம் காய்ங்க இருக்கும்போது கண்டிப்பா வந்து இத நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இந்த மரத்துல இருந்து விதைகள் கீழே விழுந்து மழைக்கு அங்கங்க நிறைய செடிகள் முளைச்சிருக்குதுங்க. இதுதான் இயற்கையோட அதிசயம். நம்ம வைக்கிறதோட தானா வளர செடி தான் எப்பவுமே நல்லா செழிப்பா வளரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. தேங்க் யூ.